ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பான தரமான காலை வணக்கம். நேற்று ஏற்கனவே கூறியிருந்தேன் மழையெல்லாம் வராது, அதெல்லாம் ரீலே ஓலுன்னு சொன்னீங்க. பட் காற்றழுத்த தாழ்வு பகுதி நம் மாவட்டத்தில் நிலை பெற்றிருக்கிறது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தொடர் அதி கனமழை காரணமாக பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறையை நம்முடைய மாவட்டத்துடைய ஆட்சியர் திரு பாஸ்கர பாண்டியன் அவர்கள் அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் டிக்ளேர் பண்ணியிருக்கிறார். நேற்று இரவு 1 மணியிலிருந்து தொடர்ந்து இடைவிடாமல் அடைமழை நம்முடைய கொட்டி தீர்த்து வருகிறது. ஸோ இதன் காரணமாக பாத்தீங்கன்னா பல்வேறு பகுதிகளில் தாழ்வான பகுதிகளில் பாத்தீங்கன்னா தண்ணீர் தேங்கி இருக்கிறது. இதன் காரணமாக சரியாக 7:49 மணிக்கு பாத்தீங்கன்னா நம்முடைய ஆட்சியர், பெருமை மிகு ஆட்சியர் அப்படின்னு சொல்லலாம், கரெக்டான நேரத்தில் சூப்பரா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. நீங்க கேட்கலாம் லேட்டா டிக்ளேர் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லியாது. அப்படிலாம் கிடையாது. நீங்க உங்க ஆளை பார்க்க போயிட்டீங்க அப்படின்னா அதுக்கு கலெக்டர் பொறுப்பாக முடியாது. பள்ளிகள் வழக்கம் போல 8:30 மணிக்கு தான் செயல்படுகிறது. ஓகே, நீங்க முன்னாடியே முந்திரி கொட்டியாட்ட போயிடக்கூடாது. அதுக்கு தான் எப்பவுமே மழை பெய்யும் பொழுது 8:30 8:45 மணி வரை பொறுத்திருந்து பார்க்கவும். இது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலை மாவட்டம், வேலூர் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டத்தின் கிழக்கு பகுதிகளில் தொடர் மழை. காரணம் என்னன்னா, அந்த தெற்கு ஆந்திராவில் இருக்கக்கூடிய அந்த வலுவான காற்றழுத்த தாழ்வு பகுதி மேகங்கள் நம் மாவட்டத்தை நோக்கி படையெடுக்கிறது. சோ இதன் காரணமாக விடுமுறை வருவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கிறது. நாளை இந்த விடுமுறை தொடரலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா காற்றழுத்த தாழ்வு பகுதி நம் மாவட்டத்தில் நிலை கொண்டுள்ளது. ஓகே செல்லக்குட்டீஸ், அனைவருக்குமே பாத்தீங்கன்னா தேங்க்யூ சோ மச். நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் மிகவும் பாத்தீங்கன்னா பி சேஃப் அண்ட் செக்யூரா இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இன்று மாலை நாளை எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிப்பு என்பதை குறித்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோல ஈவினிங் எல்லாருமே இணைந்திருங்கள். அதே போல ரெயின் அப்டேட்ஸ் அதர் டிஸ்ட்ரிக்ட்ஸ்க்கும் பாத்தீங்கன்னா நான் ஈவினிங் கொடுக்குறேன். தேங்க்யூ சோ மச்.